தோண மாட்டேங்குது. ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு யூடியூப் சேனல். நான் உங்கள் நவீன். இப்போ நம்ம இங்கே கன்னியாகுமரியில் இருக்கோம். டே 2ல் டே 3 இது எனக்கு வீடு எடுக்கவே இல்லை. இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா மலையில் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். மழையா செம்ம மழைங்க. சன்ரைஸ் வியூ பார்த்துருப்பீங்க. நான் பார்த்துட்டு வெளியே வரேன், மழை பயங்கரமாக பெய்யுது. இப்போலாம் பார்த்தேன் வேணாம் அப்படியே அணிஞ்சுக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். சன்ரைஸ் வியூ செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். பார்த்துருக்கீங்க, செம்மையாக இருந்துச்சு. எவ்வளோ உட்காமனா ஒரு மணி நேரம் உட்காந்துருப்பேன். ஒரு மணி நேரம் உட்காந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கேன். கூட்டம் ஓரளவு கூட்டமாக இருந்துச்சு. ஒரு டீ குடித்தேன், அவ்வளோதான். சாப்பிட்லாமா வேணாமான்னு தெரில. பசி தான் சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. மழையாக இருந்து போகிறதுக்கு தனியாக யாருமே தனியாக இருந்து போயிட்டுருக்கேன். தனியானா நம்ம கூட யாரும் வரல. இல்லை, அது சொன்னேன். ரோட்லேயே தனியாக இல்லை, நம்ம கூட யாரும் வரல. டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? 7:15 ஆச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 7:15 ஆச்சு. நடந்து போயிட்டுருக்கோம் ரூமுக்கு. இன்னும் எப்படின்னா பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும் ரூமுக்கு. நடந்து போகணும். மறைஞ்சிக்கிட்டே தான் போயிட்டுருக்கோம். சொன்ன மாதிரியே நான் ரோட்டில் விளாக் போயிட்டுருக்கேன். எல்லாம் மாதிரி பார்க்குறாங்க, பரவாயில்ல. ரோட்லேயே விளாக் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். பழையாச்சில் பழகிடலான்னு மேலே ரோட்லேயே விளாக் பண்ணலாம். நல்லா கேட்குதான்னு தெரியல, ஏன்னா நான் மைக் போடல. ஏன்னா நம்ம வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும்ல, மைக் அப்புறம் அடாப்டர் போடணும். அடாப்டரில் வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, அதனால் எதுவும் போடலை. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ விவேகானந்தர் இதுக்கு போகணும். சரி, திருவள்ளுவர் சிலைக்கு போகணும். கேட்குதா? திருவள்ளுவர் சிலைக்கு போகணும். மழை பெய்யுது. போவாங்களான்னு தெரில. நேற்று போனாங்க, இன்றைக்கி போவாங்கன்னு தெரில. சரி, போகணும், வேண்டிக்கோங்க. ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். சன்ரைஸ் இப்போ பார்த்துருப்பீங்க. நம்ம கன்னியாகுமரி இருக்கோம், தெரியும் உங்களுக்கு. சூப்பராக இருந்துச்சுங்க வியூ. நான் 1 மணி நேரம் உட்காந்ததுக்கு பிரயோஜனமாக நல்ல வியூ. ஆனால் என்ன வியூ, சன்ரைஸ் நம்ம வீடியோ பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் சன்ரைஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் க்ளவுடு, செம்ம மிஸ்ட்டு வந்து மழை பட்டையாக கிளப்பிச்சுங்க. எனக்கு தெரியும், வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நடந்துருப்பேன் அங்கேருந்து. சாமி செம்ம மழை. வியூப்பா செம்மையாக மழை ஃபுல்லாக நடந்துச்சு. பரவாயில்ல, வந்து ரூமுக்கு வந்தாலும் அப்படின்னு வந்துட்டேன். அடுத்து இப்போ எங்கே போகணுன்னா, நம்ம அது சொன்னோம்ல, அது போட்டுக்கு தான் போகணும். அது ஓப்பனாக என்னன்னு தெரியல, மழை பெய்யுது. 9 மணிக்கு மேலே பார்க்கலாம். ஓப்பன்னா கண்டிப்பாக போகலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். கேட்டு பார்க்குறது பண்ணுறாங்கன்னு தெரியல. 50 ரூபா சார்ஜ், பரவாயில்ல. ஒரு ஆளுக்கு 50 ரூபா. நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு விவேகானந்தர் இதுக்கும் போகிறதுக்கு பார்க்கிங் போகிறதுக்கு இட்ஸ் பெட்டர். ஓகே, டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆச்சு. அடுத்த பிளான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கலாம். சரி, ஃபோன் சார்ஜ் ஆகிட்டு, ஃபோன் சார்ஜ் இல்லை. 7:30 ஆச்சு. 8:30க்கு போய் சாப்பிட்டு அப்படியே ஒரே ரவுண்டாக போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கிளம்பலாம். ரொம்ப மிஸ் பண்ணுற பிளேஸ் சூப்பராக இருந்துச்சு. நம்ம இது வந்து 3ஆவது நாளுங்க. வந்து ஃபஸ்ட்டு வந்து ராமேஸ்வரம் போயிருந்தோமா, அதை ஃபுல்லாக சுற்றியாச்சு. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு இங்கே வந்தாச்சு. 10:30க்கெலாம் இங்கே வந்துட்டேன்.
நேற்று வீடை சுத்தமாக எடுக்கல, ஏன்னா செம்ம டயர்டாக இருந்துச்சு. பஸ்ஸில் வந்துமா டயர்டாக இருந்துச்சு, அப்படியே தூங்கிட்டேன். அவ்வளோதான். ஃபுல் டே செம்ம தூக்கம். போய் சாப்பிட்டேன், தூங்கினேன், அதான் வாங்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம், எல்லா பக்கம் போகலாம். என்ன பைக் இருந்தால் ஈஸியாக இருக்கும், ஆனால் பைக் இல்லாட்டி பரவாயில்ல, நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாம். ஓகே, வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பக்கத்துக்கு பெல்லை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். ஒரு ஆளுக்கு போட்டில் போகிறதுக்கு 50 ரூபா. ஓகே, விவேகானந்தருக்கு வந்து நோ என்ட்ரி, அதுக்கு வந்து அலோவ் பண்ணலையாமா. இதுக்கு மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. கேட்குதான் தெரியல பேசுகிறது, சத்தமாக பேசுகிறேன், அலை காற்று அடிக்குது. போட்டுக்கு 50 ரூபா, இதுக்கு வந்து 20 ரூபா, மொத்தம் 70 ரூபா. வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. சன்ரைஸ் ஆச்சு, அங்கே தான் சன்ரைஸ் ஆச்சு. ஷூ போடக்கூடாது, கழட்டி வச்சாச்சு. 20 ரூபா. போய் பார்ப்போம் வாங்க. ஆனால் இங்கேருந்து பாருங்கள், விவேகானந்தா செம்மையாக தெரியுது. ஆனால் விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்படியே காட்டுற உள்ள கேமரா விளையாட இல்லை, இருந்தால் லக்கு. செமையாக இருக்குங்க. அண்ணா புக் ஸ்டாலா? கழிப்பறை செல்லும் வழி. இந்த வழியே ஃபுல்லாக சுற்றியும் கடல் தான். புக் ஸ்டால் எதுவுமே திறக்கலையே. சூப்பராக இருக்குங்க. அண்ணா வியூ கேட்குதா? பேசுறது கேட்குதான்னு தெரியலையே. ஃபுல்லாக பாரு, ஆழமாக இருக்குது. நினச்சி பாருங்க. ஐயோ பார்க்க பயமாக இருக்கு. நமக்கு நீச்சல் தெரியாதுங்கோ. இங்கே பாரு தலைவர் எப்படி நிற்கிறான்னு. அங்கே தான் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நோ என்ட்ரியாம். அதுக்கு வழி இன்றைக்கி இந்த இது உள்ளையாம். இன்னைக்கு காலைல மழை பெஞ்சிச்சு சொன்னல உங்ககிட்ட, அதனாலே கொஞ்சம் லேட்டு. கொஞ்சம்
நேரம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நின்று தரோம். 3/4 மணி நேரம் பக்கம் நின்றுட்டு இருந்தாங்க கேட்லேயே. வா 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 நம்ம போமா. அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்ப போகிறோம். அடுத்து இங்கேருந்து அவ்வளோதான், நம்ம அடுத்து திருப்பூர் கிளம்ப வேண்டியதான். அவ்வளோதான் மக்களே, கிளம்பியாச்சு. இங்கேருந்து எப்படின்னா நாகர்கோவில் போய் நாகர்கோவிலேருந்து நம்ம ட்ரெயினில் போக போகிறோம். 13 மணி நேரம் ட்ராவல். இப்போ இங்கேருந்து நாகர்கோவில் 1/2 மணி நேரம் ட்ரெயினில் போகல, பஸ்ஸில் போகலாம். 1/2 மணி நேரம் ட்ராவல். அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கலாம் எத்தனை மணிக்கு பஸ், எத்தனை மணி ட்ரெயின்னா 9:30 கழித்த ட்ரெயின். டைம் பார்த்தீங்கன்னா 4:45 ஆச்சு. பார்க்கலாம். 4 மணி நேரமா? 1 2 3 4 5 மணி நேரம் ஓட்டணும். எப்படி மெதுவாக போயிடு, இது பண்ணலாம். ஓகே, அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போய் கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு இருக்கோம். நம்ம எதில் போகிறோம்னா பஸ்ஸில் போகணும். பஸ் புக் பண்ணியாச்சு, 700 ரூபா. ஏன் ட்ரெயினில் போகணும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் டிக்கெட் இல்லைங்க. நம்மளுக்கு நடக்குது அப்படி தான் நடக்குது போல். ட்ரெயின் டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என் மூஞ்சி தெரியுதான்னு தெரியல, கூட்டமாக இருக்குது, அதனால் மாஸ்க் போட்டிருக்கேன். நிறைய பேர் இருக்காங்க பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறதுனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன். ட்ரெயின் புக் பண்ணியாச்சு. 9 மணிக்கு வந்துடும் சொன்னாங்க. மணி 8 ஆச்சுன்னு 1 மணி நேரம் தான் இருக்குது. 1 மணி நேரத்தில் வந்துடும் பஸ்ஸு. ஓகே, அப்படியே தெரிஞ்சிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுனே தெரில. நம்மளுக்கு நடக்குது பார்த்தீங்கன்னா இல்லையா, ட்ரெயின் பார்த்தா ட்ரெயின்லேன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அப்படியே பஸ்ஸில் போவோம். பஸ்ஸில் காமிக்கிறேன். புக் பண்ணியாச்சு, ஸ்லீப்பர் தான் புக் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, வீடியோ எதை பார்த்து நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். சரி, அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஓகே மக்களே, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நடந்து போயிட்டுருக்கோம். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா 4 மொத்தம் 4 நாள் சுற்றி இருந்துருக்கோம் நம்ம. இல்லை ஆமாங்க, டே 5ங்க. இன்றைக்கி டே 5 4 என்னமோ. டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. காலைல 6 மணி ஆயிடுச்சு. வெளிச்சம் ஆயிடுச்சுங்க. இன்னதுக்கு நம்ம நேற்று என்ன பண்ணிட்டு இருந்தோம், சன்ரைஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஃபேஸ் தெரியாதுன்னு தெரியல. ஓகே ஓகே மக்களே, இந்த வீடியோ எனக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ அதிகமாக இருந்திருக்காது. 2 பிளேஸ் தான் போனோம். ஏன்னா அதனால் பஸ் பார்த்தீங்கன்னா 8 hours ட்ராவல் பஸ்ஸில். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக சாயங்காலம் போயிட்டேன். நல்ல வேலைங்க, தப்பிச்சிட்டேன். தூங்கிட்டேன். இந்த ஸ்டாப் மிஸ் பண்ணியிருப்பேன். அதனால் பார்த்துட்டு எப்படியோ. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ பைக் ட்ரிப்பா பஸ் ட்ரிப்பாங்கிறதே தெரில, பார்க்கலாம். ஓகே, பாய் பாய் பாய். அன்டில் இஸ் பாய் ஃப்ரம் நவீன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.